நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான ஒரு வண்டி Pajero 4x4. இந்த வண்டி கஸ்டமருக்கும் ரொம்ப ஃபேவரட். அதனால வண்டி பழசானாலும் அதை ஃப்ரெஷ் லுக்குக்கு ரீஸ்டோர் பண்ணி கொண்டு வரணும்னு சொல்லி கராஜ் கார் கொண்டு வந்திருந்தாரு. இந்த வெஹிக்கிள் ப்ரீவியஸாக ஆக்சுவலாக ஒரு டுவல் டோன் கலர்ல இருக்கும். அதை இப்போ கம்ப்ளீட்டாக ஒரு ஒயிட் கலருக்கு மாற்றி ஓஇ ஃபினிஷிங் கொண்டு வரதுக்காக நம்ம கிட்ட கொடுத்துருக்காரு. ஒர்க் அண்டர் ப்ராசஸ். பெயிண்டிங் பண்ற ப்ராசஸையும் இந்த வீடியோவில் நீங்க பார்ப்பீங்க. இதோட ஃபினிஷிங் எப்படி வந்திருக்குன்றதை பார்க்கறதுக்கு பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம்.